ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். ஸோ பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து புயல் காரணமாக நாளைக்கு வந்து சில டிஸ்ட்ரிக்டில் ஹாலிடே கொடுத்துருக்காங்க. நம்ம எங்கெங்கன்னு பார்த்தோம்னா நாளைக்கு வந்து சேலம் டிஸ்ட்ரிக்டில் உங்களுக்கு வந்து நாளைக்கு ஸ்கூல் அண்ட் காலேஜ் ஹாலிடே டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. சேலம் கலெக்டர் சாரே உங்களுக்கு வந்து ஹாலிடே கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம அடுத்த டிஸ்ட்ரிக்ட் பார்க்கலாம். அடுத்த டிஸ்ட்ரிக்ட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தஞ்சை, பெரம்பலூர், அரியலூர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நாளைக்கு ஸ்கூல் அண்ட் காலேஜ் ஹாலிடே. மொத்தமாக நம்ம நாலு டிஸ்ட்ரிக்ட் சொல்லியிருக்கோம். அதாவது சேலம், தஞ்சை, பெரம்பலூர், அரியலூரில் நாளைக்கு ஸ்கூல் அண்ட் காலேஜ் ஹாலிடே. அதே மாதிரி தஞ்சாவூரில் பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து ஸ்கூல் அண்ட் காலேஜ் ஹாலிடே கொடுத்துருக்காங்க. அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் சாரே உங்களுக்கு வந்து ஹாலிடே கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம அடுத்த ஸ்டேட் அண்ட் டிஸ்ட்ரிக்டோட வாங்க பார்த்துடலாம். பார்த்திங்கன்னா புதுச்சேரி, காரைக்காலில் பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து ஸ்கூல் அண்ட் காலேஜ் ஹாலிடே. அங்கே வந்து 2 நாள் லீவ் வருது. ஃப்ரைடேவும் சாட்டர்டேவும் நாளைக்கு லீவு. ஸோ பார்த்திங்கன்னா நம்ம அடுத்த டிஸ்ட்ரிக்ட் பார்க்கலாம். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா மொத்தமாக 8 டிஸ்ட்ரிக்ட் கொடுத்துருக்காங்க. அவங்க எங்கேன்னு பார்த்துடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், ராணிப்பேட்டை, கடலூர், விழுப்புரம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஸ்கூல் அண்ட் காலேஜ் ஹாலிடே கொடுத்துருக்காங்க. அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் சார் நாளைக்கு உங்களுக்கு ஹாலிடே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி மெயின் அப்டேட் வந்தால் நம்ம சேனலில் வந்து நியூ வீடியோ வரும், மறக்காமல் பாருங்கள். தேங்க்யூ.